குமரகுருபரர் தனது குருநாதர் தருமை ஆதின நான்காவது குருமணிகள் ஸ்ரீ லா ஸ்ரீ மாசிலாமணி தேசிகர் திருவுளப்பாங்கின் வண்ணம் காசிக்கு சென்று அங்கோர் மடத்தை நிறுவ முயன்றார். அதற்கான இடம் வேண்டும், பொருளும் வேண்டும். அப்போது ஷாஜகான் டெல்லியின் முகலாய பாதுஷாவாக இருந்தார். அவருடைய மூத்த மகனாகிய தாரா ஷிங்கோ காசி உட்பட பிரதேசங்களில் பாதுஷாவின் பிரதிநிதியாக ஆளுநராக இருந்தார். அவரை பார்த்து தமக்கு வேண்டிய உதவியையும் அனுமதியையும் குமரகுருபரர் பெற வேண்டியிருந்தது. தாரா ஷிங்கோவுக்கு தமிழ் தெரியாது, குமரகுருபரருக்கு ஹிந்துஸ்தானி தெரியாது. தமக்கு பன்மொழி ஆற்றல் வேண்டும் என்பதால் குமரகுருபரர் சரஸ்வதியை வேண்டி சகலகலாவல்லி மாலையை பாடினார். சரஸ்வதியின் அருளால் அவருக்கு பன்மொழி ஆற்றல் ஏற்பட்டது. தம்முடைய சித்த ஆற்றலால் ஒரு புலியை வசப்படுத்தி அதன் மீது அமர்ந்து கொண்டு தாரா ஷிங்கோவை காணச் சென்று அவருடன் ஹிந்துஸ்தானியிலேயே உரையாடினார். அவருடைய விருப்பத்தை அறிந்து கொண்ட தாரா ஷிங்கோ மடம் கட்டிக்கொள்ள இடமும் தந்து பொருளும் கொடுத்து உதவினார். அக்காலத்தில் முகலாய சாம்ராஜ்யத்தில் இந்துக்கள் கோவில் முதலானவற்றை கட்டுவதற்கு தடைகள் இருந்தன. அதனால்தான் குமரகுருபரர் தாரா ஷிங்கோவிடம் விசேஷ அனுமதியையும் உதவியையும் பெற வேண்டியிருந்தது. காசியில் கட்டப்பட்ட அந்த மடம் காசிமடம் என்ற பெயரில் இன்றும் சிறந்து விளங்கி வருகிறது. குமரகுருபர சுவாமிகள் அருளிய சகல கலாவல்லி மாலையை தினமும் படிப்பதால் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவர். சரஸ்வதியின் பரிபூரண அருள் ஏற்படும். உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்தினருக்காகவும் குமரகுருபர சுவாமிகள் அருளிய சகல கலாவல்லி மாலை ஒலிக்க இருக்கிறது. இதனை கேட்டு அனைவரும் பயனடைவீர். அன்றி நின் பதம் தாங்க தன் தாமரைக்கு தகாது குலு சகம் ஏழும் அளித்து உண்டானுரங்க ஒழித்தான் பித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவை கொள் கரும்பே சகல கலாவல்லியே சகல கலாவல்லியே நாடும் பொருள் சுவை சொல் சுவை தோய் தர நாற்கவியும் பாடும் பணியில் பணித்து அருள்வாய் பங்கைய ஆசனத்தில் கூடும் பசும்பொன் கொடியே கனதன குன்றும் மைப்பால் காடும் சுமக்கும் கரும்பே சகல கலாவல்லியே சகல கலாவல்லியே அளிக்கும் செந்தமிழ் தெள்ளமுது ஆர்ந்து உன் அருள் கடலில் குளிக்கும் படிக்கு என்று கூடும் கொலோ உளம் கொண்ட தெள்ளி தெளிக்கும் பனுவல் புலவோர் கவி மழை சிந்த கண்டு களிக்கும் கலாப மயிலே சகல கலாவல்லியே சகல கலாவல்லியே தூக்கும் பனுவல் துறை தோய்ந்த கல்வியும் சொல் சுவை தோய் வாக்கும் பெருக பணித்து அருள்வாய் வட நூல் கடலும் தேக்கும் செழும் தமிழ் செல்வமும் தொண்டர் சென்னாவில் நின்று காக்கும் கருணை கடலே சகல கலாவல்லியே சகல கலாவல்லியே பஞ்சு அப்பு இதம் தர செய்ய புண்பாத பங்கேருகம் என் நெஞ்ச தடத்து அலராதது எண்ணி நெடும் தாள் கமலத்து அஞ்ச துவசம் உயர்த்தோன் சென்னாவும் மகமும் வெள்ளை கஞ்சத்து அவிசு ஒத்திருந்தாய் சகல கலாவல்லியே சகல கலாவல்லியே பண்ணும் பரதமும் கல்வியும் தீஞ்சொல் பனுவலும் யான் என்னும்
சுதாமரையும் விண்ணும் புவியும் புனலும் கனலும் விண்காலும் அன்பர் கண்ணும் கரத்து நிறைந்தாய் சகல கலாவல்லியே சகல கலாவல்லியே பாட்டும் பொருளும் பொருளால் பொருந்தும் பயனும் என்பதால் கூட்டும் படி நின் கடை கண்ணல்காய் உளம் கொண்டு தொண்டர் தீட்டும் கலை தமிழ் தீம்பால் அமுதம் தெளிக்கும் வண்ணம் காட்டும் வெள்ளோதிம பேடே சகல கலாவல்லியே சகல கலாவல்லியே சொல்விற்பனமும் அவதானமும் கவி சொல்ல வல்ல நல்வித்தையும் தந்து அடிமை கொள்வாய் நளின ஆசனம் சேர் செல்விக்கு அரிதென்று ஒரு காலமும் சிதையாமை நல்கும் கல்வி பெறும் செல்வ பேரே சகல கலாவல்லியே சகல கலாவல்லியே சொற்கும் பொருட்கும் உயிரா மெய்ஞானத்தின் தோற்றம் என்ன நிற்கின்ற நின்னை நினைப்பவர் யார் நிலம் தோய் புழைக்கை நல்குஞ்சரத்தின் பிடியோடு அரச அன்னம் நாண நடுக்கற்கும் பதம் புயத்தாளே சகல கலாவல்லியே சகல கலாவல்லியே மண் கண்டவின் குடை கீழாக மேற்பட்ட மன்னரும் என் பண் கண்ட அளவில் பணிய செய்வாய் படை போல் முதலாம் மின் கண்ட தெய்வம் பல்கோடி உண்டேனும் விளம்பில் உன் போல் கண் கண்ட தெய்வம் உளதோ சகல கலாவல்லியே உன் போல் கண் கண்ட தெய்வம் உளதோ சகல கலாவல்லியே சகல கலாவல்லியே சகல கலாவல்லியே சகல கலாவல்லியே.